Sri Lanka values the continuity. சர்வதேச சமூகத்தின் தொடர்ச்சியான புரிந்துணர்வு, ஊக்குவிப்பு மற்றும் ஒத்துழைப்பை இலங்கை மதிக்கின்றது. எமது நாட்டை மீள கட்டியெழுப்பும் போதும், நிறுவனங்களை வலுப்படுத்தும் போதும், நல்லிணக்கத்தை மேம்படுத்தும் போதும், மனித உரிமைகளை முன்னேற்றும் போதும், எமது மக்களுக்கு புதிய வாய்ப்புகளை உருவாக்கும் போதும் உங்களது அனைவரோடும் எமது பலதரப்பு பங்காளிகளோடும் நெருக்கமாக இணைந்து செயற்பட எதிர்பார்க்கின்றோம். ஐரோப்பிய ஒன்றியத்தின் மறுசீரமைக்கப்பட்ட GSP+ விதிமுறைகளின் கீழ் 2028 ஆண்டு டிசம்பர் மாதத்துக்குள் இலங்கை மீண்டும் ஐரோப்பிய ஒன்றியத்தின் GSP+ வரிச்சலுகைக்காக விண்ணப்பிக்க உள்ளது என்பதை உங்களுக்கு அறிவிக்க விரும்புகின்றேன். முக்கியமான மனித உரிமைகள், தொழிலாளர் உரிமைகள், நல்லாட்சி மற்றும் சுற்றுச்சூழல் தொடர்பான பல்வேறு சர்வதேச உடன்படிக்கைகளுக்கு இணங்கும் நாடுகளுக்கே GSP+ வரிச்சலுகை வழங்கப்படுகிறது. இந்த துறைகள் தொடர்பில் இலங்கை ஏற்கனவே முன்னெடுத்துள்ளதும் தற்போது முன்னெடுத்து வருவதுமான பல முற்போக்கான நடவடிக்கைகளை நீங்கள் அனைவரும் அறிவீர்கள். நிர்ணயிக்கப்பட்ட காலக்கெடுவுக்குள் GSP+ வரிச்சலுகைக்காக மீண்டும் விண்ணப்பிக்க தயாராவதோடு நிலுவையில் உள்ள அனைத்து பிரச்சனைகளையும் நிவர்த்திப்பதற்கும் நாம் எதிர்பார்க்கின்றோம். இலங்கைக்கு முக்கியமான சலுகையை மீண்டும் பெற்றுக்கொள்வதற்காக ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளில் உள்ள எமது நண்பர்களின் ஆதரவை நாம் தொடர்ந்தும் எதிர்பார்க்கின்றோம். European Union countries in securing this important facility for Sri Lanka again. இதேமொழி நீடிக்கப்பட்ட கடன் வசதியின் அடுத்த கட்ட முழாய்வுக்காக சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதிநிதிகள் அடுத்த மாதத்தின் நடுப்பகுதியில் இலங்கைக்கு வருகை தரவுள்ளனர். இதன்போது அவர்கள் 7வது மதிப்பாய்வை முன்னெடுக்க உள்ளதுடன் 8வது கடன் தவணையை விடுவிப்பது தொடர்பிலும் பரிசீலிக்க உள்ளனர். இந்த மதிப்பாய்வின் பின்னர் இலங்கைக்கு சுமார் $330 மில்லியன் கடன் தவணை வழங்கப்படும் என நிதியமைச்சு தெரிவித்தது. சர்வதேச நாணய நிதியத்தின் கடன் திட்டத்தின் கீழ் 6வது 7வது கடன் தவணைகள் கடந்த ஜூலை மாதம் இலங்கைக்கு விடுவிக்கப்பட்டன. அவற்றின் மொத்த பெறுமதி $695 மில்லியன் என்பதும் குறிப்பிடத்தக்கது.